வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த மழை காலத்தில் குளிர்காலத்தில் எல்லாரும் அதிகமாக யூஸ் பண்ணுற தைலம். அது வீட்டிலேயே எப்படி ரொம்ப கம்மியான செலவில் நாமளே எப்படி நமக்கான தைலத்தை தயாரிச்சுது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வெறும் தைலமாக மட்டும் யூஸ் ஆகுறதில்ல, இது பெயின் கில்லராகவும் யூஸ் ஆகுது. வாலினி ஸ்ப்ரே, மூவ் ஸ்ப்ரே, அப்புறம் இன்னும் வேறு என்னென்ன பெயின் கில்லரு அது எதுவுமே தேவையும் கிடையாது. அதுபோல் அடிப்பட்ட காயத்துக்கு நம்ம ஆயில்மெண்ட் போகிறோம் பார்த்தீங்களா, அதுவும் தேவை கிடையாது. இதை நம்ம லைட்டாக தொட்டு வச்சோம்னாலே உடனே ஆறிடும், மறுநாளே வந்துட்டு காயம் ஆறிடும். அப்படி என்ன செய்ய போகிறோம்னு பார்க்குறீங்களா? வாங்க பொறுமையாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பூங்கற்பூரம்னு சொல்லுவாங்க, இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்புறம் ஓம உப்பு, புதினா உப்பு. ஓம உப்பு, புதினா உப்பு இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் மட்டும் தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது. இது மூணுமே சம அளவில் எடுத்துக்கணும். சம அளவுலனா நான் இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 25 கிராம் எடுத்திருக்கேன். பூங்கற்பூரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதை நான் குறைச்சிட்டேன். ஸோ 40 கிராம் இருந்துச்சு, அதை நான் இப்போ 25 கிராமாக மாற்றிக்கிட்டேன். ஸோ இது எல்லாமே இப்போது சம அளவில் இருக்குது. ஸோ சம அளவில் இருக்கிறத வந்து ஒரு பாத்திரத்தில், சில்வர் பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு பூங்கற்பூரத்தை போட்டுங்க. அதுக்கப்புறமேட்டு ஓம உப்பு, புதினா உப்பு ரெண்டுத்தையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கு பெருசாக நம்ம ஒன்றும் பண்ணவே போகிறது இல்லைங்க. அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் அதுக்குள்ளே கலந்துருங்க. தப்பி தவறி கூட இதை பண்ணும்போது குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுக்காதீங்க. அந்த ஓம உப்பு, புதினா உப்பை வந்து தொட்டு மூக்கில் எக்கில் வச்சுட்டாங்கன்னா அது ரொம்ப எரியும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கெமிக்கல் கண்டென்ட் மாதிரி தான் வச்சுங்களேன். ஆனால் இது வந்துட்டு ரொம்ப ஹார்ம்ஃபுல் கிடையாது. எல்லோரும் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு வேதிப்பொருள் தான் இது. இதை நீங்கள் அப்படியே வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டிலில் போட்டு மூடிட்டிங்கன்னா போதும். அதாவது இந்த சில்வர் பாத்திரத்தில் போட்டு மூடிட்டிங்கன்னா போதும். இப்போ நான் அதை கலக்கி காட்டுறேன் பாருங்கள். இதை நம்ம கலக்கும் போதே பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அது எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி லிக்விட் டைப்புக்கு மாறிடும். இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு மாதிரி ஜெல் மாதிரி ஆகிருக்கும். அந்த நான் கரண்டில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உள்ளே பாருங்கள், ஆல்ரெடி வந்துட்டு லிக்விட் மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு 20 நிமிஷம் இல்லை ஒரு ½ hour வந்துட்டு நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா லிக்விட் டைப்புக்கு வந்துடும், தண்ணி மாதிரி ஆகிடும். பாருங்கள், நல்லா ஜெல் மாதிரி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி தட்டணும் உடைக்கணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. முடிஞ்சால் கொஞ்சம் நேரம் குளிக்கிடுங்க. எப்படின்னா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு குளிக்கிட்டிங்கன்னா எல்லாம் பச்சை கற்பூரம், அந்த ஓம உப்பு, புதினா உப்பு எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்கள், இப்போ நீங்கள் மூடியை போட்டுருங்க. மூடியை போட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கங்க. ஷேக் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ½ hour கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லிக்விட் ஆகிடும். நான் கொஞ்சம் ஷேக் பண்ணிக்கிறேன், ஏன்னா எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக. நீங்கள் அப்படிலாம் பண்ணணும் அவசியம் இல்லை. இதை வந்துட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து, நம்ம நார்மலாக தைலம் மாதிரிலாம் அதிகமாக எடுத்து மூக்கில் தடவுறது, நெத்தியில் தடவுறது அப்படின்னா பயங்கரமாக எரிச்சல் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி வச்சு துடைச்சாலும் எரிச்சல் போகாது, துணி வச்சு துடைச்சாலும் போகாது. ஸோ வந்துட்டு இது ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும். நம்ம வந்துட்டு பெரியவங்க வந்துட்டு அப்படியே எடுத்துக்கலாம். டேரெக்டாகவே வந்துட்டு அதை கொஞ்சமாக தொட்டு மூக்கில் நெத்தியில் தடவுறோன்னா கம்மியாக தடவிக்கலாம். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இதை அப்படியே தடவக்கூடாது, ரொம்ப எரிச்சலாக இருக்கும், ரொம்ப காட்டமாக இருக்கும். இதை நீங்கள் பண்ணும்போது தெரியும். எப்படின்னா ஒரு 100 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திங்கன்னா அதில் 10 ml தான் வந்துட்டு இந்த தைலத்தை கலக்கணும். 100 ml தேங்காய் எண்ணெய்க்கு 10 ml கலந்தீங்கனாலே போதும். குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளியாக இருந்துச்சுன்னா அந்த நெஞ்சில் வந்துட்டு நல்லா தடவி விட்டிங்கன்னு வச்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக சளி எல்லாமே அறுத்துக்கிட்டு அவங்களுக்கு மோஷனோட வந்துடும். இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக சளி துப்புறது, வாந்தி எடுக்கிறது, இல்லை அந்த மாதிரி வந்துட்டு எப்படியா ஒரு இடத்துல வந்துட்டு வெளில வந்துடும், ஃபுல்லாகவே கரைஞ்சிடும். இந்த தைலம் பாம் எல்லாம் தயாரிக்கிறது பார்த்திங்கன்னா, வாலினி எல்லாமே தயாரிக்கிறது பார்த்திங்கன்னா இப்படி தான். இப்போ பாருங்கள், ஆக்சுவலாக அது வந்து ஃபுல்லாகவே லிக்விட் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் லிக்விட் ஆகணும். அதை நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு எடுத்தேன்னா லிக்விட் ஆகிடும். அதுக்கப்புறமே நீங்கள் உங்களுக்கு தேவையான கம்ஃபர்டபுளான ஒரு பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், சாதாரண தைலம் மாதிரி இது அதிகமாக எடுத்து தடவிங்கன்னா கண்டிப்பாக எரிச்சல் ஆகிடுங்க. அப்புறம் அதுக்கு நான் வந்துட்டு என்னை திட்டி நீங்கள் கோவப்படக்கூடாது. கம்மியாக எடுத்துங்க. ரொம்ப கம்மியாக வந்துட்டு தொட்டுக்கிட்டு நீங்கள் லைட்டாக தடவினாலே போதும், மூக்கடைப்புலாம் உடனே நீங்கிடும். அடிப்பட்ட ரத்த காயம், இல்லை ரத்தக்கட்டு, இல்லை பெயினாக இருக்குது, முதுகு வலிக்குது, சம்திங் ஷோல்டர் பிடிச்சிருக்குது, சம்திங் அந்த மாதிரிலாம் வலி இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குமே இதை தடவிட்டு படுத்திங்கன்னா உடனே கிளியர் ஆகிடுங்க. ஆக்சுவலாக இது வந்து சும்மா வீடியோ பண்ணுன்றதுனால இது பர்சனலாக நான் யூஸ் பண்ணது, அதுதான் உங்களுக்கு பண்ணுறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்துட்டு கோல்டு சளியில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்துட்டு இதை சஜெக்ட் பண்ணார். நான் அதை யூஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு செம்ம எஃபெக்ட்டு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என் வீட்டில் இப்போலாம் வந்து தைலமோ இந்த வாலினி ஸ்ப்ரே சம்திங் இது மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே இந்த மருந்து தான் யூஸ் பண்ணுறோம். நான் என் வீட்டில் மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து இதை தான் நான் சஜெக்ட் பண்ணுறேன். ஏன்னா வந்து தைலத்தை விட இது ரொம்பவே பெஸ்ட்டு. தைலத்துலேயும் இதே கண்டென்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அதை காசு கொடுத்து அதிகமாக வாங்குறதுக்கு நீங்களே அதை செஞ்சு வச்சுக்கலாம். அடிப்பட்ட ரத்த காயத்துலேருந்து வலி வரைக்கும் எல்லாத்துக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாட்டு மருந்து கடைகளில் போய்ட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்களே கொடுத்துருவாங்க. பச்சை கற்பூரம் கொடுப்பாங்க, இல்லை பூங்கற்பூரம் கொடுப்பாங்க. நீங்கள் எது வேணுமோ யூஸ் பண்ணிங்க. பச்சை கற்பூரம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், பூங்கற்பூரம் கொஞ்சம் மைல்டாக இருக்கும். பச்சை கற்பூரம், ஓம உப்பு, புதினா உப்பு இது 3த்தையும் சம அளவில் வாங்கிங்க. சம அளவில் வாங்கி வீட்டில் இப்போ நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு பாட்டிலில் மாற்றி வச்சுங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். டேரெக்டாக அப்ளை பண்ணாதீங்க, தேங்காய் கலந்து அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால். பெரிய குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் லாங்கில் கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸை வச்சு மூக்கில் உரிய சொன்னிங்கன்னா ஓப்பன் ஆகிடும், மூக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த தைலத்துக்குலாம் விளம்பரம் போடுவாங்க பார்த்தீங்களா டிவியில், 2 செகண்டில் மூக்கு ஓப்பன் ஆகிடும் அப்படின்ட்டு. அது வந்து இந்த மருந்துக்கு மட்டும்தாங்க பொருந்தும், வேறு எதுக்கும் பொருந்தாது. இதை நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் தைலமோ வாலினி பாம் அது மாதிரி எந்த பெயின் கில்லரும் வாங்க மாட்டீங்க. இதை தான் யூஸ் பண்ணுவீங்க. இதை யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இதை ரெஃபர் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.